ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் எவ்ரி ஒன். நான் உங்கள் Mr.Info. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னாக்கா தாமன் எக்கோ ரிம்பா காஞ்சிங் எக்கோ ஃபாரஸ்ட் பார்க். இது வந்துட்டு ஃபாரஸ்ட் பார்க். இங்கே வாட்டர் ஃபால்ஸ் அண்ட் தென் ரிவர் இருக்குது. இங்கே ஃபேமிலியோடு வந்தோம்னாக்கா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். சொல்லணுன்னாக்கா இது வந்துட்டு மலேசியாவோட ஒகேனக்கல் அந்த மாதிரி தான். இப்போ பார்த்திங்கனாக்கா இது ஃபாரஸ்ட் உள்ளுக்கு பார்த்திங்கனாக்கா ரிவர் ப்ளஸ் ஃபால்ஸ் இருக்குது. நம்ம வந்த நேரத்தில் ஃபால்ஸ் லேண்ட்ஸ்லைட் ஆனதுனால அங்கே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் டவுன் பண்ணிட்டாங்க. மேபி February 2022 அப்போது ஓப்பன் ஆகிடும். இங்கே பாருங்கள், அந்த கோழி பாபிக்யூ ஸ்டைலில் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பாருங்கள், நிறையா பேர் அங்கே குளிச்சிக்கிட்டு இருக்காங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்தோம்னாக்கா நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப ஜாலியாக இருக்கும், நல்ல ப்ளேஸ். இப்போ பாருங்கள், இவங்க இங்கே குக் பண்ணுறாங்க. இது மாதிரி நீங்கள் குக் பண்ணி செய்யலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கடை அவ்வளோவா கிடையாது. அதனால் வரும்போதே நீங்கள் உங்களுக்கு என்னென்ன சாப்பிட தேவையோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் வெளியிலேயே. அப்புறம் இந்த பிளேஸில் பார்த்தீங்கன்னாக்கா நேச்சர் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, ரொம்ப காமாக, அமைதியாக, யாருக்கெல்லாம் நேச்சர் பிடிக்குமோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பிளேஸை விசிட் பண்ணலாம். நல்லா ஜாலியாகவே இருக்கும். டைமிங் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். இப்போ பாருங்கள், நான் போய் காட்டுறேன். இப்போ நம்ம ரிவர் உள்ளே நிற்கிறோம். ரிவரில் பாருங்கள், தண்ணி ரொம்ப நல்லா ஃபோர்ஸாக போய்கிட்டு தண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். நம்ம அதுக்கப்புறம் குளிக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு இறங்கி பார்த்தேன். ரிவரில் ஆழங்கிறது ரொம்ப கம்மி தான். ஆழம் ஒரு 2 ஃபீட் இல்லாட்டினா 3 ஃபீட் அந்த அளவுக்கு தான் தண்ணி இருக்கும். ஆனால் தண்ணி நல்லா ஃபோர்ஸ். இங்கே கல் நிறையா இருக்குது. அப்போ பார்த்திங்கனாக்கா பாறையோட கல், கூழாங்கல் சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறையா இருக்குது. விளையாடுறதெல்லாம் பார்த்து தான் விளையாட முடியும் இந்த இடத்துல, அந்த மாதிரி. ஆனால் என்ஜாய் பண்ணலாம், நல்லா காம் டவுனாக, ரிலாக்ஸாக, அந்த மாதிரி. அந்த பிளேஸில் பாருங்கள், ஃபாரஸ்ட் பாருங்கள் காட்டுறப்போ மணல் ரொம்ப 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 குறைவு. அப்போ பார்த்திங்கனாக்கா கல் தான் அதிகமாக இருக்கும். பாருங்கள், ஃபாரஸ்ட் பாருங்கள், 2 சைடும் மரம் நிறையா இருக்கும். இது மலைக்காடுகள், மலேசியாவோட மலைக்காடுகள். இந்த மாதிரி பிளேஸஸ். அப்புறம் நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு, டென்ஷனை குறைக்கிறதுக்கு, அந்த மாதிரி நல்லாயிருக்கும் பிளேஸ். கண்டிப்பாக ஃபேமிலியோடையும் ஃப்ரெண்ட்ஸோடையும் வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் இந்த பிளேஸில். ரொம்பவே அழகான ஒரு இடம் தான் இது. வாட்டர் ஃபால்ஸ் போக முடியல, ஏன்னா நம்ம வந்த நேரத்தில் நிலச்சரிவுனால அந்த க்ளோஸ் டவுன் பண்ணிட்டாங்க. அந்த இடம் இன்னமும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக February 2022 விசிட் பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக விசிட் பண்ணிட்டு அப்டேட் பண்ணுறேன். அதே பிளேஸ்னு பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போட்டுருக்குன்னு. சரி, நம்ம இப்போ நம்மளும் குளித்து பார்த்துடலாம். ஓகே இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா ஃபோர்ஸாக போட்டுருக்கு. ஆனால் நீங்கள் இந்த இடத்துல குளிக்கணுன்னாக்கா கண்டிப்பாக கூலிங் டவுன் பண்ணி தான் போட்டால் மட்டும்தான் அந்த இடத்துல தண்ணி பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக 3 ஃபீட் தான், 3 ஃபீட்டுக்கு மேலே இல்லை. ஆனால் தண்ணியோட ஃபோர்ஸ் ரொம்பவே அதிகம், நல்லா ஃபோர்ஸாக இருக்குது தண்ணி. பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும். பாருங்கள், தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக தாண்டி போச்சு பாருங்கள். நல்லா ஜாலியாக, ரிலாக்ஸாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் வந்தோம்னாக்கா ரொம்பவே ஏதாச்சும் ஒரு சின்ன சின்ன கேம்ஸ் விளையாண்டு ஜாலியாக பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம ரொம்பவே என்ஜாய் பண்ணலாம். இந்த மாதிரி பிளேஸ் தான் இது. எந்த இடத்துல இருக்குனாக்கா நம்ம 10 கேவ்ஸ்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் தான் வரும், அதுக்குள்ளே தான் இருக்குது இந்த இடம். அப்புறம் பார்த்திங்கனாக்கா கேஎல்லேருந்து பார்த்திங்கனாக்கா கோலாலம்பூர்லேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். கண்டிப்பாக டூரிஸ்ட் பிளேஸ் தான் இது. கண்டிப்பாக விசிட் பண்ணலாம், ஃபேமிலியோடு நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். மைண்டும் நமக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும்.
தண்ணியோட சவுண்ட் வந்துட்டு பார்த்திங்கனாக்கா கண்டிப்பாக வந்துட்டு ரொம்ப ஃபோர்ஸாக வர மாதிரி தான். ஆனால் ரெயின் டைமில் கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் இதை விட இன்னும் ஃபோர்ஸாக வரும்னு நினைக்கிறேன். மழை பெஞ்சிச்சுனாக்கா தண்ணியும் அதே மாதிரி ரொம்ப அதிகமாகவே போகும், ஒரு 4 to 5 ஃபீட் போகும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் கண்டிப்பாக குளிக்கிறதுங்கிறது எனக்கு தெரியல சாத்தியமாக என்னன்னு. அதேமாரி வாட்டர் ஃபால்ஸ் வந்துட்டு தண்ணி வந்துட்டு ரொம்பவே ஃபோர்ஸாக வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் விசிட் பண்ண முடியல. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் தண்ணி எவ்வளோ ஃபோர்ஸாக போகுதுன்னு. நம்ம வந்துட்டு ஸ்டாண்ட் பண்ண முடியாது, அந்தளவுக்கு ஃபோர்ஸாக இருக்கும். ஆனால் கல் வந்துட்டு பாறை கல், அப்புறம் சின்ன சின்ன கூழாங்கல் கல் அது மாதிரி இருக்குது, காலில் கண்டிப்பாக குத்துது. அப்புறம் பார்த்திங்கனாக்கா நடந்து போகலாம் ரிவரில், அந்தளவுக்கு தான் இருக்குது, ரொம்ப வந்துட்டு இதாக இல்லை. அப்புறம் நிறையா இடத்துல நிறைய ஃபேமிலியாக வந்துட்டு கேதர் பண்ணி அழகாக சமைச்சு சாப்பிட்டு அப்புறம் வந்துட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு நிறையா நல்லாவே என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்க ரொம்ப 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 என்ஜாய் பண்ணுற ப்ளேஸ் இந்த ப்ளேஸ். நான் பார்த்த வரைக்கும் குழந்தைங்க தான் ரொம்ப என்ஜாய் பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு. அப்புறம் ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வந்து விசிட் பண்ணுறாங்க. இது வந்துட்டு டூரிஸ்ட் பிளேஸ் தான் ஆக்சுவலாக மலேசியாவில், பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் இங்கே வந்து மங்கீஸ் வந்து இருந்துச்சு. மங்கீஸ்க்கு நீங்கள் சாப்பாடு கொடுக்குறதா இருந்தால் கொடுக்கலாம் கண்டிப்பாக. ரொம்ப என்விரான்மெண்ட் வந்து பார்த்திங்கனாக்கா நேச்சுரல் வந்துட்டு யாருக்கெல்லாம் நேச்சர் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த இடமும் பிடிக்கும். இன்னொரு இடத்துல நம்ம மீட் பண்ணுவோம். until then bye bye. நான் உங்கள் Mr.Info. Thank you for watching. Please be subscribed. Bye bye friends.